எத்தனை கிலோ மூட்டை? 25 கிலோ 25 கிலோ மூட்டை கொள்ளுமா? 50 கிலோவே கொள்ளும். 1000 மிஷினை போட்டு வரேன். ஐயா செம்ம போத. டேய் ஹூமன், கலர் கலரா லைட் போட்டுன்னு வராங்களே, எதனா எமர்ஜென்சியா இருக்குமோ? இல்ல அது நாய் பிடிக்கிற வண்டி. என்னடா சொல்ற? சார் அப்டேட்டே முடியலங்க. 95% அப்டேட்ல நீங்க கேன்சல் பண்ணீங்கன்னா அப்ப எப்படி வருவான்? இங்க பாரு ஷோரூம்ல என்ன அழகு, இன்னும் எவ்வளவு எம்ஆர்பி பாரு, எவ்வளவு வந்தாலும். ஐயோ ஆண்டி, நான் நாட் ஃபார் சேல் ஆண்டி, கோல்டு காத்து வாங்க வந்தேன். டெய்லி ஒரு ட்ராக் பண்ணி கிச்சுன்னு வரீங்க, பெரிய சண்டைக்காரரும். நான் எங்கயா சண்டைக்கு போறேன்?